ஹே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேட் ஃபிஷ் aquarium. ஸோ இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோவில் வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கடையில் வந்து எல்லா பப்பீஸுமே சேல் பண்ணுறோம். பொமேரியனு, லேபு, ஜெர்மன் ஷெப்பர்டு, கிரேடனு, சிப்பிப்பாறை, ராஜபாளையம். ஸோ இம்போர்ட்டட் ப்ரீட்ஸ்லேருந்து நேட்டிவ் ப்ரீட்ஸ் வரைக்கும் எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே ஹை குவாலிட்டியாக தான் நம்ம சேல் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது பப்பீஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த சர்க்கிளில் எங்கே கேட்டிங்கனாலும் மேக்ஸிமம் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியும். ஸோ இஃப் இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது பப்பி நீட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் ஓகே. என்ன பப்பி வேணும், என்ன டீட்டெயில்ஸுன்றது எனக்கு சொன்னீங்கனாலே போதும், நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வித்தின் 1 டே இல்லை வந்து 2 டேஸ்க்குள்ளே கன்ஃபார்மாக நீங்கள் கேட்குற பப்பி கேட்குற குவாலிட்டியில் சர்டிஃபிகேட்டோட வேணுன்னா கூட நம்ம பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ பப்பி வேணும்னா என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி 4 பாக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ 4 பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு அப்படியே பொறுமையாக அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் கைஸ், வாங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரோனா ஸ்டிக்கு கைஸ். ஸோ ராயல் அரோனா ஸ்டிக்ஸு நம்ம அரோனா கொடுத்த கஸ்டமர்லாம் கேட்டிருந்தாங்க, அதுக்காக எடுத்திருந்தோம். அப்புறம் வந்து ஃபுல் மூனில் வந்து ஃபுல் சைஸில் இது போட்டிருக்காங்க, பீட்டாஸ் போட்டிருக்காங்க. ஃபுல் மூன் பீட்டாஸு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. மேல் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸு, நல்லா குவாலிட்டியாகவே போட்டிருக்காங்க. யாருக்காவது மேல் வேணும்னு நினச்சிங்கன்னா வாங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து மாலி. ஸோ இது பேர் 30, 40 அந்த ரேஞ்ச் மாலி. ஸோ இதுவுமே நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க, நல்லா சைஸில் போயிட்டுருக்கு. ஸோ வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு. ஸோ நார்மல் கோல்டு தான். ஸோ கோல்டு யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா லாங் டெய்லு, ஷார்ட் டெய்லு, ஸோ எப்படி வேணுமோ அப்படி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். கோல்டுமே ஒரு 20 பீஸ் பக்கமாக ஸ்டாக் போட்டிருக்கேன். கோல்டு வேணும்னு பெரிய கோல்டு வேணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரம் கிடைக்குவாங்க, எடுத்துக்கலாம். ஸோ ஏஞ்சல் பார்த்திங்கன்னா 2 பேர் போட்டிருக்கேன் கைஸ், நல்லா ஃபுல் சைஸு. ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, ஸோ அவங்க இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ இஃப் இன்கேஸ் யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், எடுத்துக்கலாம் ஏஞ்சல். ஸோ அந்த கோல்டோட பேலன்ஸ் தான். ஸோ கோல்டு ஒரு 20 பீஸ் இருக்குங்க, தெளிவாக இருக்குது. எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. ஸோ கோல்டு யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே கிடைக்குவாங்க. பெரிய சைஸ் கோல்டு இருக்குது ஸ்டாக்கு, அந்த ஸ்டாக் வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இது வந்து மேக்னட்டிக் ஸ்க்ரப்பரு. ஸோ இந்த மாதிரி டேங்க் உள்ளே இருக்கிற அழுக்கை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு 2 கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, ஸோ நான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் எப்போயுமே நம்மகிட்ட ஸ்டாக்கும் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக ஸ்டாக் இருக்கும். யாருக்காவது வேணுன்னா வாங்க, கடைக்கு எடுத்துக்கலாம். நியான் கவரை வந்திருக்குங்க, ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், ஸ்டாக் கிடைக்கல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாள் கழிச்சு கிடச்சிருக்கு. நியான் கவரை வேணாலும் எடுத்துக்கலாம். பிளாட்டி நல்ல செரி ரெட்டில் சூப்பர் குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. பிளாட்டி மட்டும் இந்த தடவை ஒரு 100 பீஸ் பக்கமாக எடுத்திருக்கேன். அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே பண்ணித்தரேன், வாங்க எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மூஸுமே வந்து இந்த தடவை மீடியம் சைஸில் நல்லா தெளிவான பீஸு, எல்லாமே குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஃபுல் பிளாக்காகவே இருக்குது. அப்புறம் மாலி வந்து இது வந்து பேரண்ட் சைஸ் மாலி. ஆக்சுவலி ஜம்போ சைஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த சைஸ் மாலி. ஸோ ஜம்போ சைஸ் மாலி வேணாலும் யாருக்காவது வேணா வாங்க. ஒரு மினிமம் பீஸ் தான், ஒரு 30 பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் வந்தீங்கன்னா அந்த ஜம்போ சைஸ் மாலி எடுத்துக்கலாம். ஷார்க்குமே நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ஷார்க்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஷார்க் யாருக்காவது வேணால் சீக்கிரமாக வாங்க. 20 பீஸ் தான். இதுக்கப்புறம் ஷார்க் கொஞ்சம் டிமாண்ட் சீசனு. ஸோ ப்ரைஸுமே கொஞ்சம் ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ட்ரிஃப்ட்வுட்டு இந்த தடவை வந்து ரூட் டைப்பில் நிறையா போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி 2-3 கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் வந்து வேறு யாருக்காவது வேணுனாலும் சொல்லுங்கள். நிறைய ஸ்டாக் இருக்குது, ட்ரிஃப்ட்வுட் பழசுமே இருக்குது. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ட்ரிஃப்ட்வுட் வந்து நீங்கள் எது வேணும்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறீங்களோ அதை நான் சீசன் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக டேங்க்லேயே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரெட் ஸ்பாட்டட் செவரம் வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ செவரம் யாருக்காவது வேணுனாலும் சொல்லுங்கள். நல்ல சூப்பர் குவாலிட்டியில் வீடியோ கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்க பாருங்கள். கொய் வந்து இது வந்து மீடியம் சைஸ் கொய். ஸோ மீடியம் சைஸ் கொய்யுமே நல்லா தெளிவாக போட்டிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டு, ஒயிட் அண்ட் ஆரஞ்சு எல்லா கலர் ஷேட்லேயும் போட்டிருக்காங்க. ட்ரை கலர்லேயுமே இருக்குது. இது நியானக்காராவும் ரொம்ப நாள் கழிச்சு எடுக்கிறோம். ஸோ நியானக்காரா வீடியோவுமே நான் லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நியானக்காரா இந்த செவரம்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணலாம், எந்த ஊருக்கு வேணாலும் கேளுங்க. நான் ஏதாவது டெலிவரி பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக ஈஸியாக பார்சல் போடலாம். ஸோ வேணுன்னா சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஐ டெட்ரா. ஸோ ரெட் ஐ டெட்ராமே பார்சல் போடலாம். எத்தனை பீஸ் வேணும்னு சொல்லி கவுண்ட் பண்ணி எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டிங்கன்னா நம்ம ரேட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்டுடலாம். ஸோ சில ஐட்டம்லாம் வந்து நம்ம இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷனும் பண்ணுறோம் வெளியே, அது வேணாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நார்மல் ஜீப்ராஸுமே நல்லா கலரேஷன் சூப்பராக போட்டிருக்காங்க. நார்மல் ஜீப்ராஸுமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. ஸோ யாருக்காவது இது வேணும்னு சொன்னீங்கன்னா எடுத்துக்கலாம். இது வந்து விடோ வந்து XXL சைஸ் விடோ போன தடவை எடுத்த இது. அது 100 பீஸ் எடுத்தோம், 100மே காலி ஆயிடுச்சு. இப்போ திருப்பியும் வந்து ஒரு 50 பீஸ் எடுத்திருக்கோம். XXL சைஸ் இருக்குது, மீடியம் சைஸ் இருக்குது, சின்ன சைஸ் இருக்குது. ஸோ கொய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக ஒரு 6 பீஸ் எடுத்திருக்கோம். 3மே பார்த்திங்கன்னா கலரேஷன் சூப்பராக இருக்குது. ஸ்கேல்லெஸ் கொய் தான். ரெட் அண்ட் ஒயிட்டு, ரெட்டு ஒயிட்டு பிளாக்கு 3 ட்ரை கலரு எல்லாமே எடுத்திருக்கோம்.
ஸோ கொய் இந்த தடவை நல்லா குவாலிட்டியாகவே போட்டிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. எதாவது வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், உடனே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். டாக்ஸு, பேர்ட்ஸு, கேட்டு எதுனாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காங்கேயத்தில் ஆர்கே மீன் கடைக்கு ஆப்போசிட்டில் SBI ATM பக்கத்துலேயே இருக்குது. புதுசாக தமிழ்நாடு மீன் கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. கீழே எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஸ்பாட்டட் சவரம் நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இதுவுமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிக்கலாம். எந்த ஊருக்கு வேணாலும் சொன்னீங்கன்னா பார்சல் போட்டுறேன். நியானா கராவும் இருக்குது, இதுவுமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். தேங்க்யூ. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.